ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு ஸ்மார்ட் ஹோம் மேக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சளி இருமலுக்கு உடனடியாக தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஹோம்மேட் ட்ரிங்கை பற்றி தாங்க. உணவே மருந்துங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். இதற்கு தேவையான பொருட்கள்: துளசி, கற்பூரவள்ளி, சீரகம், மிளகு, தனியா. முதல்ல ஒரு பாத்திரத்தில் அரை கிளாஸ் தண்ணியை ஊற்றி அதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறமா அதில் துளசி, கற்பூரவள்ளி இலைகளை சேர்த்து அதையும் நல்லா கொதிக்க விடுங்க. இது கூடயே தட்டின மிளகு, சீரகம், தனியா அதை மூணையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சோன்னே அதுவே பாதியாக குறைஞ்சி வருங்க. அந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணி வடிகட்டிக்கோங்க. சளி இருமலுக்கு உடனடியாக தீர்வு கொடுக்கக்கூடிய ஹோம்மேட் ட்ரிங்க் ரெடிங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாங்க. குழந்தைங்களாக இருந்தால் நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி 1 ஸ்பூன் கொடுங்க. அப்புறம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.